வாங்க நம்ம பாப்கார்ன் மேக்கர் இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன். இதோட ஒர்க்கிங் கண்டிஷன். இதில் வந்து நம்ம இப்போ வந்து சிப்ஸ் பொரிச்சு பார்க்கலாம். இது வந்து ஒரு பாப்கார்ன் மேக்கர். இந்த மாதிரி சிப்ஸு இந்த மாதிரியெல்லாம் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கிற இது ஒரு மாலில் போயிருந்தப்போ இதை வாங்கினேன். இதோட ஒர்க்கிங் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். சைடில் பட்டன் இருக்கும், அதை ஆன் பண்ணிவிட்டு இது ஃப்ரை பண்ணணும்.